ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஷானுஸ் ரெசிபிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கோடை காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. சில்லுன்னு ஏதாவது குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம செஞ்சு பார்க்க போகிறது குலுக்கி சர்பத். கேரளாவில் இந்த சர்பத் ரொம்பவே ஃபேமஸ். நம்ம நார்மலாக குடிக்கிற லெமன் ஜூஸ் தான். அதில் அந்த இனிப்பு, புளிப்பு, காரம் மூணும் சேர்ந்து வித்தியாசமான சுவையோடு இருக்கும். குலுக்கிறத ரொம்ப ஸ்டைலாக செய்வாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது குலுக்கி சர்பத். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வைங்க. எந்த வீடியோ வந்தாலும் உடனே உங்களுக்கு அறிவிப்பு வந்துடும். குலுக்கி சர்பத் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம சப்ஜா சீட்ஸை ஊற வச்சுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து நான் இப்போ ஊற வச்சுக்கிறேன். சப்ஜா சீட்ஸுங்கிற இதை பிளாக் கசகசான்னு சொல்லுவாங்க, பேசில் சீட்ஸ்னு சொல்லுவாங்க, துளசி விதைகள்னு சொல்லுவாங்க. பார்க்குறதுக்கு இது மாதிரி சின்னதாக கருப்பாக இருக்கும். இந்த சப்ஜா சீட்ஸ் பார்த்திங்கன்னா உடலுக்கு நல்ல ஒரு குளுமை தரக்கூடியது. இது நம்ம லெமன் ஜூஸோடு சேர்த்து சாப்பிடும்போது நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங் ட்ரிங்காக இருக்கும். சப்ஜா சீட்ஸ் அதிகமாக ஃபலூடா, டெசர்ட் வெரைட்டிஸில் சேர்த்துப்பாங்க. இதை நீங்கள் தினமுமே யூஸ் பண்ணணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஊற வச்சுட்டு தயிரோடு சேர்த்து கூட சாப்பிட்டா உடலுக்கு ஒரு நல்ல ஒரு குளுமையை கொடுக்கும். இப்போ இது முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நம்ம ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். சப்ஜா சீட்ஸ் ஒரு 15 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு, ரெடியாக இருக்குது. 2 டம்ளர் சர்பத் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். 2 எலுமிச்சை பழம், 2 பச்சை மிளகாய், உப்பு, சர்க்கரை, புதினா இலைகள், தண்ணி. முதல்ல நம்ம எலுமிச்சை பழத்தை ரவுண்டு ஸ்லைசஸாக நம்ம ஒரு 3 ஸ்லைசஸ் கட் பண்ணிக்கலாம். ஒரு எலுமிச்சை பழத்துலேருந்து ஒரு 3 துண்டு கட் பண்ணிக்கலாம். இதில் 2 துண்டு நம்ம ஜூஸோடு சேர்ந்து குலுக்கி அடிக்கும்போது யூஸ் பண்ணிப்போம். ஒன்று அலங்காரத்துக்காக. ஸோ ஒரு எலுமிச்சம்பழத்துலேயும் 3 துண்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். எலுமிச்சம்பழம் ரொம்ப பழுத்ததாவோ இல்லை வாடி போனதாவோ இருந்தால் இந்த ஜூஸ்க்கு நல்லா இருக்காது. ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் பச்சை கலரில் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். அப்போ தான் அந்த வாசனையும் சுவையும் இந்த ஜூஸ்க்கு அலாதியாக இருக்கும். பச்சை மிளகாயை இது மாதிரி கீறி விட்டுடுங்க. 2 கட் பண்ணி போட்டிங்கன்னா ஓவர் காரமாகிடும். ஏன்னா நம்ம இந்த ஜூஸை குலுக்கும் போது எல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது காரம் அதிகமாகிடும். அதனால் வெறும் கீறி போட்டுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் குடிக்கும்போது ஜூஸில் அந்த லைட்டாக அந்த காரம் நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். 2 டம்ளரில் நான் இப்போது ஷர்பத் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான ஐஸ் க்யூப்ஸையும் எடுத்து வச்சுட்டேன். நம்ம முதல்ல கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா எலுமிச்சை துண்டுகள், அதை 2 துண்டுகளை நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கீறி வச்சுருந்த பச்சை மிளகாய் அதையும் ஒன்று போட்டுக்கோங்க. புதினா இலைகள் ஒரு 4-5 இலைகள், எல்லாமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். அப்போ தான் இந்த ஜூஸ் நல்ல வாசனையாக சுவையாக இருக்கும். சர்க்கரை 3 டீஸ்பூன் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி கூட்டி குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் கடைசியாக அந்த ஜூஸோட நன்னாரி சர்பத் சேர்க்க போகிறேன். அதனால் நான் 3 டீஸ்பூன் தான் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை உப்பு ரொம்ப போட்டுறாதீங்க, குறைச்சி, அதாவது இந்த புளிப்பை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்து 2த்துலேயுமே தண்ணி சேர்த்துக்கோங்க. 3/4 அளவுக்கு இருக்க மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம க்யூப்ஸும் சேர்க்கும்போது முழு அளவுக்கு வந்துடும். ஸோ 2 டம்ளர்லேயுமே 3/4 அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. க்யூப்ஸை தாராளமாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த 3/4 எலுமிச்சம்பழத்தை இப்போது பிழிஞ்சு விட்டுடலாம். இப்போ அந்த சப்ஜா சீட்ஸ் 2 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இந்த ஜூஸை நல்லா குலுக்க போகிறோம். அதனால தான் இதுக்கு குலுக்கி சர்பத்துனே பேர். இந்த மாதிரி ஒரு பெட் ஜார் நான் எடுத்துருக்கேன். பெரிய கிளாஸ் டம்ளர் இருந்தாலோ இல்லை நார்மலாக தண்ணி குடிக்கிற இந்த பாட்டில்ஸ் இருக்கும்ல, அதில் கூட நீங்கள் போட்டு இதை குலுக்கலாம். வெளியில் கொட்டாத மாதிரி நல்லா டைட்டாக மூடிட்டு இது மாதிரி நல்லா குலுக்கிக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ குலுக்குறீங்களோ குறைஞ்சபட்சம் ஒரு 1 மினிட்டாவது நல்லா குலுக்குங்க. எப்போவுமே இந்த லெமன் ஜூஸில் ஒரு சிட்டிகை மிளகுத்தூளும் சேர்த்துப்பேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போது நம்ம குலுக்கி சர்பத் ரெடி ஆகிடுச்சு. இதில் நல்லா குலுக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி குலுக்கிட்டிங்கனாலே அந்த எலுமிச்சம்பழ துண்டுகளும் பச்சை மிளகாய் அப்புறம் அந்த புதினா இலைகள்லாம் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். பாருங்கள், அட்டகாசமான குலுக்கி சர்பத் ரெடி ஆகிடுச்சு. குலுக்கி சர்பத்தை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எலுமிச்சை துண்டுகளை இந்த கிளாஸ் டம்ளரில் சொருகி 1-2 புதினா இலைகளை மேலே தூவி கொடுத்தோன்னா பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், குடிக்கிறதுக்கும் சூப்பராக இருக்கும். வெயிலுக்கு ஏற்ற சில்லுன்னு குலுக்கி சர்பத் ரெடி. நன்னாரி சர்பத் பார்த்திங்கன்னா கடைகள் இது மாதிரி ரெடிமேடாக கிடைக்குது. இந்த குலுக்கி சர்பத்தோடு நான் இது 1 டீஸ்பூன் சேர்த்துப்பேன். இது இன்னும் உங்களுக்கு சுவையும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நன்னாரியுமே உடம்பை குளுமையாக வைக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. ஸோ கேட்கவே வேண்டாம், அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக செய்யக்கூடிய இந்த குலுக்கி சர்பத்தோட வித்தியாசமான சுவை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது கருத்துக்களை தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் வந்து தெரிவிங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.